வச்சிருக்கியாம்ல, ஏண்டி இங்க எடுத்து வந்த? நான் உங்க கூட இனிமே பேசணும்னு நினைச்சா இவங்க 2 பேரையும் இப்ப இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லு. அக்காவும் அத்தாச்சியும் வீட்ல போய் சண்டை போட்டிருப்பாங்க போல. கண்ணனும் ஐஸ்வர்யாவும் வீட்ல இருந்து கிளம்பிட்டாங்க. இங்க வந்திருக்க? நம்ம கண்ண விஷயமா தான். அவன் தங்கறதுக்கு மட்டும் ஒரு இடம் கொடுங்கப்பா. நம்ம இடத்துல இருக்கான்னு கூட வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம்ப்பா. பாண்டியன் ஸ்டோர்ஸ், பவர்ட் பை ரெட் டூத் பேஸ்ட்.